ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி எங்கள் போட்டில் ஒரு சூப்பர் மீன் மாட்டியிருக்கு. இந்த மீனுக்கு பேர் வந்து வெள்ளைக்கலவா மீன் சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து சாமிச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மீன் அதிகமாக மாட்டாது கடலில். இந்த மீனோட கண்ணை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஏலியன் கண்ணு மாதிரியே இருக்குது. உயிரோடவே இருக்குது இந்த மீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.